நண்பர்களே, வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் இயற்கை தொட்டில். நான் உங்கள் நண்பன் அருண் பேசுகிறேன். இந்த வாரம் பார்த்திங்கன்னா வன வாழ்க்கை வாரம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி முக்கியமான விஷயங்கள், அதாவது நம்ம வாழ்வோட ஒன்றட கலந்த பறவை இனங்களை பற்றி பார்க்க போகிறோம். பறவைகள் பொதுவாகவே பறவை அப்படின்னு எடுத்துகிட்டா என்ன பண்ணுவோம், பறவைகள் அப்படின்னா என்னது, பறக்கக்கூடியவை தான் பறவைகள். பறவைகளுக்கு ஒரு அழகான ஒரு அழகு இருக்கும், ஒரு ரெக்கை இருக்கும், கால் நகங்கள் இருக்கும். அது கால் அப்படின்றத தகுந்து அதனுடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பறவைகளோட உடல் அமைப்பு இருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா தண்ணீரில் இருக்கக்கூடிய பறவைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கால்கள் நீளமாகவும், ஒரு சில அதாவது டக் ஸ்பீசியஸ்க்கு ஃபுல்லாமே நீந்திர மாதிரி இருக்கும். அதனுடைய அழகு பார்த்திங்கன்னா ஒரு சில அழகு நீளமாக இருக்கும், அதாவது மீன்களை பிடிக்கிறதுக்காகவும் வடிகட்டி, அதாவது விலங்கு மிதவைகளை வடிகட்டி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதனுடைய உடல் தகவமைப்பு இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பறவைகள் எந்தளவுக்கு உதவி செய்யுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறையா பறவை இனங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. அதாவது தேனீக்கள் மாதிரியே பார்த்திங்கன்னா அதுவுமே பார்த்திங்கன்னா அதனுடைய இனங்களை ஒரு சில பறவை இனங்கள் ஒரு சில மரங்க இனங்கள்லேருந்து பூக்கள்லேருந்து தேன் எடுத்துக்கும் போதே அந்த மகரந்த சேர்க்கை அடுத்த ஒரு பூவுக்கு கொண்டு போகிறதுக்கு முக்கியமான உதவி பண்ணுது. இதுவரை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ஸ்பீசியஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பறவைகளில். அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 ஸ்பீசியஸ், அதாவது இந்தியன் ஹிமாலயாஸ், அதாவது இந்திய வகை பறவைகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 வகையான பறவைகள் இதுவரை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா நிறையா பறவை இனங்கள் கிட்டத்தட்ட அழியக்கூடிய தருவாயில் இருக்குது. முக்கியமாக பறவைகள் அழியக்கூடிய தருவாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ எதுக்காக அழியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறையா அது பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபஸ்ட்டு விஷயம் ஹண்டிங், அதை வேட்டையாடுறது. ஒரு சில பறவைகள் பார்த்திங்கன்னா அழகுக்காக வேல்யூபிள் பேர்ட் அப்படின்னு சொல்லி இல்லீகலாக பிடிச்சி அதை விற்கிறாங்க, அழகான பறவைன்னு சொல்லி. ரெண்டாவது விஷயம் இறைச்சிக்காக, அதாவது உணவுக்காக வேட்டையாடுறாங்க. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கிற்காக நிறைய பேர் ஹண்ட் பண்ணுறாங்க அந்த பேர்ட்ஸை. இது ஒரு மேஜரான ஒரு விஷயம், நிறையா அழியது காரணம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பறவைகளை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகளை பற்றிய முழுமையான படிப்பிற்கு ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, பறவைகள் அதாவது முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா வலசை போகுதல். அதாவது வேறு நாட்டிலேருந்து பறவைகள் நம்ம நாட்டுக்கு வரும், பார்த்திங்கன்னா தன்னுடைய இனத்தை பெருக்கிறதுக்காக ஒரு சீசனில் இப்போலாம் பார்த்திங்கன்னா வேடந்தங்கள், நிறைய இடங்கள் அந்த வேடந்தங்கள்லாம் இப்போ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அக்டோபரில் ஆரம்பித்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் இருக்கும். கூடு கட்டி குஞ்சு பறித்து கூட்டிகிட்டு போயிடும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா செங்கால் நாரை, கூலக்கடா, அடுத்து கடல் புறா, அப்புறம் டக் ஸ்பீசிஸ் நிறையா வரும். இந்த மாதிரிலாம் வெரைட்டிஸ் வந்துட்டு போயிடுது. இப்போ முக்கியமாக காலநிலை மாற்றம், அதாவது பூமி வெப்பமடைகிற, அதாவது குளோபல் வார்மிங்னால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் அதுவே குழம்பிடுது. அதாவது அதாவது அதனுடைய முன்னோர்கள் காட்டிய பதில் இங்கே முட்டையிட்டு குஞ்சு பறித்து தன்னுடைய பறவையை கூட்டிகிட்டு போகுது. இப்போ அதுவே வெயில், அப்போ அங்கே இருக்கும்போது இங்கேயே இன்னும் வெயில் காலம் முடியலை, இன்னும் நமக்கு தேவையான அதாவது தேவையான சீசன் இன்னும் வரலை அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ரெண்டாவது காலநிலை மாறனால முட்டைகள் பொறைப்பு திறன் குறைஞ்சிருது. மெயினாக அது வர்றது காரணமே இங்கே அதனுடைய இனத்தை பெருக்கிறதுக்காக தான் வருது. ஸோ அதனுடைய முட்டை பொறிக்காமல் போகிறனால அதே ஸ்பீசிஸ் அதாவது எண்ணிக்கை அவ்வளோதான் அப்படியே திரும்பி போகுது. அப்படிங்கும்போது அதனுடைய அடுத்த தடவை வரும்போது இன்னும் எண்ணிக்கை குறைஞ்சிருது. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் ஆக்குறது. எல்லா இடத்தையும் நம்ம அக்ரிகல்ச்சர் லேண்டாக மாற்றிட்டு இருக்கும்போது யாருக்காக இருந்தாலுமே, இப்போ நம்மளே ஒரு தோட்டம் வச்சுருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா பறவைகள் நிறையா இப்போ எடுத்துக்கலாம் தவிட்டுக்குருவி, அந்த காலத்தில் இருந்தது தவிட்டுக்குருவின்னு. இப்போ தவிட்டுக்குருவி இருக்குது, கம்மியான அளவில் இருக்குது. முந்தி பார்த்திங்கன்னா நிறையா வருமா, கிட்டத்தட்ட ஒரு 500-600 குருவின்னு வரும். வந்துச்சுன்னா ஒரு தோட்டத்தில் விழுந்தால் மொத்த தோட்டத்தையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போலாம் இல்லை, அந்தளவுக்கு பறவைகளும் இல்லை, அந்தளவுக்கு விவசாயமும் அந்தளவுக்கு பண்ணுறதில்ல. ஸோ அப்போ அது ஒரு மேஜரான டிஃபெக்ட் ஆகுது. அப்போ நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கும்போது அந்த மாதிரி ஓடி போயிடுது. அடுத்து இப்போ ஈக்குவாலிட்டி ஃபுட் செயினில் பார்த்திங்கன்னா இப்போ மயில் இனங்கள், மயில்லாம் எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா மயில் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் கம்மியாக இருந்தது, ரொம்ப அரிதாக இருந்தது. மயில்னா மயில் இருந்தது. அதுக்கு எப்போ தேசிய பறவையாக அறிவித்தாங்களோ அதிலேருந்து இது ஒரு ஆக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம், அதை வேட்டையாடுறது இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதிலேருந்து அது முற்றிலும் தடைப்பட்டனால அதனுடைய பெருக்கம் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி அதை ப்ரெடேட்டர்ஸ், அதுக்கு மயிலுக்கு ப்ரெடேட்டர்ஸாக இருக்கக்கூடிய அதை வேட்டையாடக்கூடிய மிருகங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. அதாவது எல்லாமே இந்த பருவநிலை மாற்றங்கள்னால அந்த குறைஞ்ச காரணத்தினால பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மயிலோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிடுது. இப்போ அதாவது ஒரு பறவையோட இனம் ரொம்ப அதிகமாகறதுனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா உணவுக்கு தட்டுப்பாடு வரும். அடுத்து சண்டை ஏற்படும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சண்டை வரும், தண்ணி பற்றாக்குறை ஏற்படும். அப்போ அதுக்குள்ளேயே ஒன்றுக்கு சண்டை போட்டு அதனுடைய இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரே ஸ்பீசிஸ் மட்டும்தான் இருக்கும் அந்த ஏரியாலேயே, மற்ற இனங்கள்லாம் அழிஞ்சு போகிறதுக்கான காரணமாகிடுது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ நிறையா பறவை இனங்கள் அதாவது அழியக்கூடிய தருவாயில் இருக்குது. எடுத்துக்காட்டு அழிஞ்ச பறவை அப்படின்னு எடுத்தோன்னா டூக்கோன்னு ஒரு பறவை சொன்னாங்க. அந்த பறவை அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மரம், அதாவது ஒரு மரம் டூக்கோன்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட
விதையை சாப்பிட்டு தான் வந்து அந்த மரத்தை வந்து பரப்பியிருக்கு. இப்போ அந்த மரமும் இல்லை, அந்த பறவை இல்லை அப்படின்ற மாதிரி போச்சு. அதேமாதிரி நிறைய பறவை இனங்கள் வந்து அழியக்கூடிய துறையில் இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வந்து கரண்டி வாயன், கருங்குருவி, அடுத்து வந்து கழுகினங்கள், கழுகு ஸ்பீசிஸில் வந்து ஈகிள் ஸ்பீசிஸில் வந்து நிறையா இருக்குது. நிறைய வெரைட்டி வந்து அழியக்கூடிய துறையில் தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா நான் வந்து முடிஞ்சளவு வந்து எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் தான். நான் எப்போயும் சொல்கிற ஒரே சொல்யூஷன் தான், மரங்களை வந்து அதிகமாக வளர்க்கணும். உங்கள் வீட்டு சைடில் வந்து நீங்கள் நிறையா பேர்ட்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம். அதெல்லாம் என்னென்ன பேர்ட்ஸ்லாம் சொல்லுங்கள், கீழே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறையா பேர்ட்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்துட்டு தான் இருக்கோம். குருவி பார்க்குறோம், அப்புறம் வந்து தேன்சிட்டு பார்க்குறோம், கருங்குருவி பார்க்குறோம், வாலாட்டி குருவி பார்க்குறோம், மைனா பார்க்குறோம். நிறையா பறவைகளோட பேரே நமக்கு தெரியாது. நான்லாம் ஒரு பேர்டு வந்து அது தேஞ்சிட்டுன்னு நினச்சிருந்தேன். ஆக்சுவலாக அது தேஞ்சிட்டே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா சன்பேர்டு அப்படின்னு சொன்னாங்க. பிளாக் வித் எல்லோ கலரில் இருக்கும். நம்ம பூ பூக்கிற செடி மரங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வரும் அது. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன பறவைலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் இது போகிற நல்ல வீடியோட பார்ப்போம். இதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் பிரகாஷ். நன்றி, வணக்கம்.